வாழ்க வளமுடன். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் டு ஸ்ரீவி ஆண்டாள். இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா ஹிக்கப்ஸ் சேலஞ்ச் தான் பார்க்க போகிறோம். ஹிக்கப்ஸ்னால் விக்கல் வர அளவுக்கு காரமான ஃபுட்டு வந்து நம்ம சாப்பிடணும், அதுதான் சேலஞ்ச். அதை வந்து ஒரு தம்பி வந்து கமெண்ட்ஸில் சொல்லியிருந்தாங்க. அதை இப்போ நான் தேடி பார்த்தேன், அது கிடைக்கல. கிடச்சதுன்னா நான் எடிட் பண்ணும்போது அந்த ஸ்க்ரீன்ஷாட் உங்களுக்கு வந்து நான் பக்கத்தில் ஷோ பண்ணுறேன். இப்போ வாங்க இந்த காரமான ஃபுட்டை வந்து நம்ம சாப்பிட முடியுதா என்னென்னு பார்க்கலாம். இது வந்து ஷெஸ்வான் ஃப்ரைட் ரைஸு, அப்புறம் வந்து சிக்கன் சுக்கா வந்து இருக்கும். ஷெஸ்வான் ஃப்ரைட் ரைஸ் வந்து எல்லாருக்குமே தெரியும், ரொம்ப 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 ஸ்பைசியான ஒரு ரைஸ் இது. இதில் வந்து இன்னும் கொஞ்சம் நான் வந்து இப்போ சூடு பண்ணேன். ஹோட்டலில் தான் இது வந்து ஆர்டர் பண்ணேன். தலப்பாக்கட்டில் தான் வந்து இந்த சிக்கன் பெப்பர் சிக்கனும் ஷவர்மான்றேன் ஷேஷ்வான் ஃப்ரைட் ரைஸும் வந்து நாங்கள் தலப்பாக்கட்டில் தான் அந்த ஆர்டர் பண்ணோம். ஏன்னா வீட்டில் என்னும்போது நம்ம காரம் பார்த்து போடுவோம், பசங்க சாப்பிடணும் நம்ம சாப்பிடுவோம்னு சொல்லிட்டு பார்த்து போடுவோம். அது ஹோட்டலில் அப்படின்னும்போது நம்ம ஸ்பைஸியாக போட்டோம்னா சொல்லவே வேணாம், அவங்க நல்லா ஸ்பைஸியாக போட்டு தருவாங்க. அதனால கடையில் ஆர்டர் பண்ணிட்டோம். அதே மாதிரி சாதம் வந்து வாங்கிட்டு வந்து ரொம்ப நேரம் ஆகிடுச்சு, ஈவினிங் போல் வாங்கிட்டு வந்தோம். இப்போ வந்து நாங்கள் இப்போ சூடு பண்ணும்போதும் வந்து பெப்பர் நல்லா தூக்கலாக போட்டுட்டேன். அதையும் உங்களுக்கு ஆட் பண்ணுறேன் பாருங்கள், இந்த வீடியோலே பாருங்கள். அதே மாதிரி பெப்பர் சிக்கனையும் வந்து சூடு பண்ணேன், அதுலேயும் வந்து நான் பெப்பர் கொஞ்சம் எக்ஸ்ட்ராவே போட்டுக்கிட்டேன். இது வந்து நம்மளுக்கு இது சேலஞ்சுனால் நம்ம இந்த காரமான ஃபுட்டை விக்கல் வர அளவுக்கு வந்து காரமான ஃபுட்டை வந்து நம்ம சாப்பிட்டு முடிக்கிறோமா இல்லையா அப்படின்றது தான் டாஸ்க்கு. இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ஷேஷ்வான் ஃப்ரைட் ரைஸ் வந்து கலரே வந்து பார்த்திங்கன்னா செம்ம ரெட்டாக இருக்குது. அதில் வந்து பெப்பர் இன்னும் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா போட்டிருக்கேன். ஹிக்கப் சேலஞ்சுக்கு வந்து ரெடி ஆகிட்டுருக்கு இப்போ இந்த ஃப்ரைட் ரைஸ். இப்போ வாங்க நம்ம ஸ்டார்ட் பண்ணலாம். ஸ்டார்ட். ஓகே. காரமாக்கா? நான் வந்து பொதுவாகவே காரமான ஃபுட் நல்லா சாப்பிடுவேன். என் மாமாவுக்கு வந்து காரமான சாப்பிட்ட உடனே விக்கல் வந்துடும். நான் நல்லா காரம் விரும்பி, அதனால் எனக்கு விக்கல் வராதுன்னு நினைக்கிறேன். ரொம்ப காரம். தண்ணி குடிக்கலாம்ல? அதுக்கு தானே வச்சுருக்கோம் தண்ணி. காரம் சாப்பிட்றேன், எனக்கே பயங்கர காரமாக இருக்குது. ஏன்னா எக்ஸ்ட்ரா நம்ம கடையிலே ரொம்ப காரம் போட்டிருப்பாங்க. நல்லா காரமாக தான் இருக்குது, ரெண்டுமே நல்ல காரம். பொறுமையாக தான் சாப்பிட முடியும். ஆல்ரெடி அது ஷெஸ்வான் ஃப்ரைட் ரைஸ்னால் உங்களுக்கு தெரியும், பயங்கர காரமாக இருக்கும். இதில் பெப்பரை வேறு நம்ம போட்டோமா, வாயெல்லாம் அப்படியே எரியுது. மேக்ஸிமம் இதை தண்ணி குடிக்காமல் தான் சாப்பிட்ணும். தண்ணி குடித்தோம்னா காரம் அதிகமாக தான் தெரியும் நமக்கு. ஆமாம். ஸோ அதனால் தண்ணி குடிக்காமல் மேக்ஸிமம் ட்ரை பண்ணுறேன் நான். ஆமாம், தண்ணி இப்போ காரமாக இருக்கும்போது தண்ணி வச்சிட்டோன்னா ரொம்ப காரமாக தெரியும். ஏன்னா என் ஒய்ஃபு ரொம்ப காரமாக சாப்பிடுவாங்க, நல்லா காரமாக தான் இருக்குது. கனகா வந்து நல்லா காரம் சாப்பிடுவேன் நிறையா. நான் காரம் கம்மியாக தான் எடுத்துக்குவேன், அதனால் பொறுமையாக தான் சாப்பிட்றேன். தண்ணி குடிக்காமல் சாப்பிட்டோம்னா நல்லதுன்னு நினைக்கிறேன். தண்ணி குடித்தோம்னா காரம் அதிகமாக தெரியும் நாக்கில். பார்க்கலாம், அது ரிசல்ட் நாங்கள் காலைல தெரியும். காலையில் இந்த ரிசல்ட்டு தெரியும். என்ன விக்கல் வந்துருக்கு நம்மளுக்கு? இதெல்லாம் திக்கு எரியுது. வந்துருச்சுங்க, எனக்கு கண்ணீர் வந்துருச்சுங்க. காரம் நாக்கெல்லாம் எரியுது. கழிச்சு நீ ஒரு ரைஸ் சாப்பிட்றியா? கவுசி வந்து சூடு பண்ணும்போது அம்மா கொஞ்சம் போட்டு ஃப்ரைட் ரைஸ்லாம் பிடிக்கும் அவளுக்கு ஷெஸ்வான் ஃப்ரைட் ரைஸ்னு தெரியாது, நார்மல் ஃப்ரைட் ரைஸ்னு சொல்லி எனக்கு கொஞ்சம் போடுங்கம்மா பவுலில் எடுத்துகிட்டு வந்து காட்டினான்.
ஒரு வாயில் வச்சு 2 பக்கம் காதில் போக வந்துச்சு கவுசிக்கலாம். கவுசி இந்த காரமான ஃபுட்டு சாப்பிடவே மாட்டான். சபரி சாப்பிடுவான், கவுசி சாப்பிட மாட்டான். லிப்ஸ்லாம் எரியுதுல, விற்கலே வரல உங்களுக்கு. இன்னும் கொஞ்சம் போட்டுக்கணுமா பெப்பரு? செம்ம காரம். தண்ணி குடிச்சா தெரியும் அந்த காரம். குளிருது இந்த டைமில் பாருங்கள் எப்படி வேர்க்குது எனக்கு. வெளியிலலாம் ரொம்ப வெக்கையே தெரில, காற்று சிலுன்னு அடிக்குது. அப்படியே அந்த காரம் வந்து மூக்கில் ஃபேஸ்லலாம் தண்ணி கொட்டுது. இன்னும் கொஞ்சம் நேரம் விட்டால் காதில் போக வந்துடும் போல். பச்சை மிளகாயும் ஆட் பண்ணலான்னு நினச்சேன். இந்த காரத்துக்கு பச்சை மிளகாய் வச்சா சாப்பாடு சாப்பிட முடியாது. தொக்க தனியாக சாப்பிட முடியாது, அதனால் சாப்பாடோட சேர்த்து சாப்பிட்றேன். ஆமாம், கிரேவி வந்து சாதத்தோடு நாங்கள் மிக்ஸ் பண்ணி சாப்பிட்றோம், தனியாக சாப்பிட முடியல. என்னாச்சு? தண்ணி குடிச்சா எரியும் பாப்பா. வாங்கி பார்க்கறியா வருவா? செட் ஆகுது பார்த்தீங்களா? மாமா கண்ட தண்ணியே வருதுடா. சீக்கிரம் நம்மளால முடியாதுன்னு நினைக்கிறேன். என்னம்மா சாப்பிட்ருக்கணும் கொஞ்சம் தானே. நாளைக்கு ஆஃபீஸ் போகணும். முடிச்சுலாம் அப்போ நல்லா முடியாது. பாப்பா லீவ் பண்ண முடியும். சாப்பிடுங்க. இன்னொன்று சொல்லவே மறந்துட்டேன். இந்த பின்னாடி வந்து இந்த பிக்சர் இருக்குது பார்த்தீங்களா? இந்த பிக்சர் வந்து நாங்கள் என்ன பண்ணோம் அப்படின்றத கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு வரும், நெக்ஸ்ட்டு வந்து இந்த வீடியோ வரும். இது வந்து அன்கம்ப்ளீட்டாக நிற்குது. ஃபுல்லாக கம்ப்ளீட் பண்ணிவிட்டு உங்களுக்கு நான் வந்து வீடியோ போஸ்ட் பண்ணுறேன். இது என்ன அப்படின்றது, நான் என்ன பண்ணியிருப்போம் அப்படின்றத நீங்கள் கீழே கமெண்ட்ஸில் சொல்லுங்கள், ஓகேவா? முடியல சாப்பிட்டீங்க போலவே. பண்ணுறேன் உனக்கு கம்பெனி கொடுக்கவே உட்காரேன். இதோட முடிச்சுக்கிறேங்க, என்னால் முடியாது. முடிச்சுக்கிட்டா? கொஞ்சம் தானே சாப்பிட்ற வேண்டியதுண்ணே. நான் முடிச்சுக்கிறேன். சாப்பிட்றியா? ஒருத்தராவது ஜெயிக்கணும்ல, ட்ரை பண்ணு. லிப்ஸ் எல்லாம் எரியுது. கலர் உங்களுக்கு கலர் பார்த்தாலே தெரியும். சாஸா கூட அதே சாப்பிட்டு பார்க்கலாம். சேலஞ்சுன்னா அது பண்ணக்கூடாது. பண்ணலாம், அதெல்லாம் அது எப்படி பண்ணலாம்ப்பா, பண்ணலாம். தொட்டுக்க தானே போகிறோம். எனக்கு பிடிக்காது, நான் சாப்பிட முடியாது. டொமேட்டோ சாஸ் பிடிக்காது உங்களுக்கு? பிடிக்காது வேணாம்.
நாங்கள் 3 பேர் டொமேட்டோ சாஸ் பிரியர், மயனஸ் பிரியர். இவங்களுக்கு மட்டும் பிடிக்காது. ஒரு ஸ்வீட் கூட வாங்கிடுச்சு. பக்கத்துலேயே ஒரு ஸ்வீட் இருந்தால் தொட்டு சாப்பிட்றலாம். ஆமாம், கொஞ்சம் பக்கத்தில் ஸ்வீட் கடியுது. பக்கத்தில் ஸ்வீட் இருந்ததுன்னு வச்சுக்கோ, அதையும் பிச்சு உள்ள சாப்பாடுக்குள்ளே வச்சு சாப்பிட்றலாம். ஆமாயா, அதான் சொல்கிறேன். நம்மளால முடியாதுப்பா. நான் பிரேக் பண்ணிக்கிறேன். நான் போய் சக்கரை அள்ளி வாங்கிட்டு போடுறேன் கொஞ்சம். அப்போதான் சரியா வரும். என்னாலே முடியல. பிரியாணி சேலஞ்சில் நான் தோத்துட்டேன். அட்லீஸ்ட் இந்த சேலஞ்சிலையாவது நான் ஜெயிக்கணும் அப்படின்னு தான் உட்காந்துருக்கேன். அப்பா சாப்பிட முடிச்சிட்டேன். இந்த கிரேவி மட்டும் என்னால் சாப்பிட முடியாது. ஏன்னா பயங்கர பச்சை மிளகாயில் நிறைய இருக்குது. நான் பெப்பர் வேறு போட்டேன்னா தனியாக சாப்பிட முடியாதுன்றதுனால தான் சாத்தில் மிக்ஸ் பண்ணி சாப்பிட்டேன். இது வெறுமனே சாப்பிட்டோன்னா என் காதெல்லாம் பிச்சுக்கிட்டு வந்துடும். அந்த மாதிரி இருக்குது காரம். தண்ணி குடிக்க போகிறேன். நாங்கள் இந்த ஹிக்கப் சேலஞ்ச் வந்து முடிச்சுக்கலாம். நான் வந்து இதில் சாப்பிட்டு முடிச்சிட்டேன். வேறு ஏதாவது சேலஞ்ச் இருந்தாலும் நீங்கள் சொல்லலாம், அந்த சேலஞ்சை நம்ம பண்ணலாம். இப்போ வந்து தண்ணி குடிக்க போகிறேன், எனக்கு எரியுது. அப்பா எரியுது. அம்மா சக்கரை எடுத்துருவாங்களேன். கொண்டாங்க, ஸ்பூனில் கொடுங்க. அவ்வளோதான். இந்த வீடியோவை இதோட முடிச்சுக்கலாம். மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம். அது வரைக்கும் பாய்.